இந்தியாவோட இரும்பு மனிதர் யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவோட இருமல் மனிதர் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவர் தான் மெய்டன் பேராமெடிக்கல்ஸ் ஓனர். அதாவது இருமல் பிரச்சனையா இருக்கா, மற்ற மருந்து வாங்குங்க. இருமுறவ பிரச்சனையா இருக்கானா, எங்க மருந்து வாங்குங்க. ஒரே மருந்து, உங்க பிரச்சனை எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுங்க, முடிங்க அப்படின்னு ஊருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை தான் இப்போ தேடிட்டு இருக்கேன். எனக்கு டேய் என்னடா காந்துது, என்ன மருந்தா கொடுத்து? அந்த மருந்தா? ஏய் அது இந்தியாவில் விற்பனை இல்லைன்னாங்கிறடா. நல்லா பாருங்கடா, நீ பெத்த புள்ள இருமைய செத்தாலும் பரவாயில்ல, இந்தியாவிலேருந்து வந்த இந்த இரும மருந்தை மட்டும் வாங்கி கொடுத்துறாத. அப்படி ஒரு வேளை கொடுத்த கண்ணுக்கு முன்னாடி குழந்தை துடுதுடிச்சு சாவும் அப்படின்னு ஒரு அறிக்கை திடுதிருப்புன்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து வந்து குதிச்சிருக்கு. திடுதிருப்புன்னு காம்பியா இந்த ஆப்பிரிக்கா இருக்குல்ல, அந்த ஆப்பிரிக்காவில் ஒரு நாட்டில் 66 புள்ள செத்து போச்சான். 66 புள்ள திருதிருப்பு, அதுவும் ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி. கிட்னி ஃபெயிலியர் செத்து போச்சு, கிட்னி ஃபெயிலியர் செத்து போச்சு, தூக்கி போடு அப்படின்ற மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஒரு 66 புள்ளைய குழந்தைங்க தான் செத்து போச்சு. என்னடா காரணம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா, இங்கேருந்து இந்தியாவிலேருந்து தயாரித்து அனுப்புன ஒரு மருந்தால் அங்கே பிள்ளையை சிறுநீரகம், அதை கிட்னியும் லிவரும் பாதிக்கப்பட்டு செத்து போச்சு, காப்பாற்ற முடியாது, உடனடியாக அதை தடை பண்ணுங்க. அதுவும் காம்பியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக எங்கெங்கே இந்த நாய் வந்து இழுத்து பிடிச்சி டிஸ்ட்ரிபியூட்டரை வச்சு தெறிக்க விட்டுருக்கு அத்தனை இடத்துலையும் போட்டு நொறுக்குங்க, முடக்குங்க. இல்லைன்னா பல பிள்ளைகளை இழக்க வேண்டியது இருக்கும். வெறும் இருமலுக்குன்னு போன பிள்ளைகளை நீங்கள் குழி தோண்டி புதைக்கிற மாதிரி ஆகிடும். இது வந்தது. இங்கே இருக்கிறவங்க நாங்கள் என்ன நியாயமாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? எங்களுக்கு நாங்கள் அப்படிலாம் எதுவும் தயாரிக்கலையே, நாங்கள் எங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டது பிள்ளைகளை காப்பாற்றணும் தானே நாங்கள் தயாரிக்கிறோம். பிள்ளைகளை கொல்லணும், அவன் செத்தா எவன் செத்தா எனக்கு என்னன்னு சொல்லிட்டா நாங்கள் உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நாங்கள் லேப் டெஸ்ட் பண்ணி, அதாவது நாங்கள் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு தான் சொல்லுவோம். அப்படின்ற போய் அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே சார் அர்த்தம். சரி, இவங்க எப்படி செத்தாங்க? அவங்க அதுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. ஏன்னா WHO ஒரு அறிவிப்பு கொடுக்குதுன்னா அது சாதாரணமாக கண்ணை மூடிக்கிட்டு எவனோ ஒருத்தன் எழுதி தர்றதை படிக்காது. அது ஆராய்ச்சிக்கு அமைச்சிருக்கு. அதில் சொல்லியிருக்காங்க இவங்க ப்ராடக்ட் மொத்தம் 4, அந்த 4ல் இந்த டை எத்திலான் கிளைக்கல், அதுக்கப்புறம் இந்த எத்திலின் கிளைக்கல், இந்த 2 ப்ராடக்ட் அதிகமாக போயிடுச்சு. அதாவது 2 இன்க்ரீடியன்ட் அதிகமாக போயிடுச்சு. இதனால தான் அந்த 66 பிள்ளைகளும் போயிடுச்சு. இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? அவங்களோட இரும மருந்து இந்தியாவில் விற்கலை. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் அவங்க சொல்கிறது நாங்கள் வந்து காம்பியாவில் மட்டும்தான் விற்கிறோன்னு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தா அவங்க இந்தியாவை தவிர எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்களாம் சொல்கிறாங்க. அமெரிக்கா முதற்கொண்டு லாட்டின் முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே ஏற்றுமதி பண்ணியிருக்காங்களாம். இதில் இன்னொரு துக்கமான விஷயம் என்னென்னா, தப்பிச்சிட்டோன்னு மட்டும் நினைக்காதீங்க, இவங்க இரும மருந்து மட்டும்தான் இந்தியாவில் விற்கலை, மற்ற மருந்தெல்லாம் நல்லா தான் விற்றுருக்காங்க. இங்கே 2 தடவை வந்து கேரளா கவர்மெண்ட்டும் குஜராத் கவர்மெண்ட்டும் பேன் பண்ணியிருக்கான். எதுக்குன்னா இந்த டயபெட்டிஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, டயபெட்டிஸ், அந்த டயபெட்டிஸோட மருந்து அதுக்கு நீ கொடுக்குற மருந்துக்கும் இவன் கேட்குற மருந்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்னத்துல தூக்கி கொடுத்துருக்க, சரியான இது அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேன் பண்ணியிருக்காங்க, வான் பண்ணியிருக்காங்க. பேன் பண்ணல, வான் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், இது இருந்து பானிபட்லையும் இந்த தயாரிக்கிற மருந்து இருக்கு இல்லையா, அந்த தயாரிப்பு கூடம் அது வந்து பானிபட்லையும் இங்கே இதுலேயும் அது பேர் என்ன ஹரியானாலையும் இருந்திருக்கு. ஆனால் இந்த 2 கவர்மெண்ட்டும் அப்படியா கேட்டுச்சு, எனக்கு அப்படி எதுவுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அந்த 2 கவர்மெண்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டுக்கவே இல்லையா இது வரைக்கும். அந்த தைரியத்தில் அவங்க 2014லேயே சொல்லியிருக்காங்க, இவன் லோக்கலுக்கு சப்ளை, அதாவது நமக்கு சப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, உள்ளூர்காரனுக்கு சப்ளை பண்ணுறதும் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பான். ஆனால் இவன் எங்கேயோ சப்ளை பண்ணுறவன் இவன் தரம் இப்படி தான் இருக்கும். அதுவும் ஆப்பிரிக்காவுக்கு பண்ணுறவன் இங்கே வர்ற மாதிரி ஓரளவாவது ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரீயாக விட்டுருவாங்க, ஏன்னா அவங்க இல்லாதவங்க ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அதனால் இவன் ப்ராடக்டை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே ஏற்கனவே. ஆனால் இது வரைக்கும் முதல்ல அந்த ப்ராடக்ட்டு, அந்த கம்பெனி பேர்
கம்பெனி பேர் வந்து ஐயோ நல்ல பேராச்சே, பட்டுன்னு ஞாபகம். ஆ மெய்டன் பொராமெட்டிக்கல்ஸ். மெய்டன் பொராமெட்டிக்கல்ஸ் இதுதான் அவங்க கம்பெனியோட பேர். அவங்க போட்ட அந்த 4 ப்ராடக்ட் ப்ரமோத்தசின் ஓரல் சொல்யூஷன், அப்புறம் இது அப்புறம் என்ன கோவேக்சிலின் காஃப் சிரப்பு, அப்புறம் வந்து மேக்காஃப் காஃப் சிரப்பு, அதுக்கப்புறம் வந்து மேக்ரிப் காஃப் சிரப்பு. இது எல்லாமே குழந்தைகளுக்கான இரும மருந்து. எல்லாமே குழந்தைகளுக்கான இரும மருந்து. இப்போ என்ன சொல்றாங்க, நம்மள்ட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நமக்கு வேண்டப்பட்டவர் சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க நீங்க எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கா இருந்துக்கங்க. மெடிக்கலுக்கு போனீங்கன்னா அந்த மருந்தெல்லாம் பார்த்து எதுவும் சப்ளை ஆயிருக்கா, இந்த மருந்து போடணுமா வேணாமான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அப்போ கள்ளச்சந்தையில் உலாவ வர்றதுக்கு தானே கள்ளச்சாராயமா, இல்லை போதவஸ்தா, இல்லை அவாலா பண்ணுமா? ஏன் சார் எதை எதாவது உட்காந்து நாங்கள் என்ன டாக்டர் கீட்டருக்கு படிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கோம், இல்லை கம்பவுண்டருக்கு பிஃபார்முக்காவது படிச்சுட்டு உட்காந்துருக்கோப்பா. இந்தியா பூரா ரைடை போட்டு, ஆனால் இந்த ஒரு மருந்து தான் மட்டும் நினைக்காதீங்க, ஏகப்பட்ட மருந்து இந்த மாதிரி உலாவிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு தெரியாது. பலது தெரிஞ்சே உலாவுது, பலது தெரியாமலே ஏன் வருது அப்படிங்கிறது தெரியாமலே. அதாவது நம்மளெல்லாம் வந்து என்ன சொல்ல, எலியை விட கேவலமா, எலியவாவது 1 2 தான் பிடிச்சி பண்ணுவாங்க, ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்றாங்க. யார் யாருக்கு மாஸ் ரியாக்ஷன் வரணும், என்னத்தை பண்ணுறது இல்லை புள்ள. இதுக்கப்புறம் எதை எதை பண்ணணும் எதை எதை பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் டாக்டர் படிக்க, ஒவ்வொருத்தரும் வக்கீல் படிக்க, ஒவ்வொருத்தரும் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க, எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் அதை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் கொஞ்சம் காலம் வாழ முடியும், உங்கள் புள்ள புட்டுலாம் காப்பாற்ற முடியும். அப்படி தானே சொல்ல வரீங்க சார்? மற்றபடி இவங்க எந்த ஆக்சிடென்ட் நமக்கு எடுத்து தர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதை அவங்க வாயாலே ஒரு நாள் சொல்லத்தான் போகிறாங்க.